போச்சு. அதுக்கு நம்ம வீட்டுக்கு போட்டுருக்கோம், நம்ம அதுக்கு வீட்டுக்கு போட்டுருக்கோம். நம்ம எதுக்குண்ணா அவங்க அதுக்கு வீட்டுக்கு போனோம்? ஏய் இருசாமி பிரிச்சு தரேன். அப்படியே சாப்பிடுவேன். இருடா பிரிச்சு தரேன். நீதான் பிரிக்க தெரிய மாட்டேங்குதுல்ல உனக்கு. ஏய் கதவு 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 பிரச்சனை இல்லை. முடிச்சு இந்தா நீ சும்மா பாத்துட்டுக்க. ஐயே இதுதான் வேணாங்கிறது. ஏன் இரு உனக்கு இன்னொன்று பிரிச்சுட்டேன். இருசாமி இருசாமி அது என்ன சட்டையை மாட்டிட்டு வந்திருக்கு? அது நம்ம ரூமோட ஜட்டி தான். டேய் உன் ஜட்டியை தூக்கிட்டு வந்துருச்சு பாருடா. இல்ல சொன்ன உடனே கழட்டி போடுறான் பாரு. ஏய் ரோஷமான தலை. இருசாமி தரேன். பிரிக்கிறதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி சொல்லு? அது இங்க மூடி விடுறா. இரு அது இங்க ரெண்டு. அது